இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த வருஷம் 2024ல வர்ற சித்திரை 1 தமிழ் புத்தாண்டின் முதல் நாளான அன்னைக்கு கடவுள் வழிபாடு செய்யும் முறை என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா அந்த வருஷம் முழுதும் மகிழ்ச்சியான ஆண்டாக அமையணும் அப்படின்னா நாம் துவக்க நாளான 14/4/2024 அன்னைக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய கடவுள் வழிபாட்டு முறைக்கு முதல் நாளே சில வேலைகள்லாம் நாம் செய்யணும். அது என்ன அப்படின்னா, முதல் நாளே வீட்டை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை ரூம் எல்லாத்தையுமே நல்லா சுத்தம் செஞ்சு சாமி ஃபோட்டோலாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். சித்திரை முதல் நாள் கனி காணுதல் அப்படின்னு ஒரு வழக்கம் இருக்குது. அதாவது காலையில் எழுந்ததும் ஃபஸ்ட்டு அந்த கனியை பார்த்தோம் அப்படின்னா அந்த நாள் முழுவதும் நமக்கு சந்தோஷமான மகிழ்ச்சியான நாளாக இருக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். நீங்கள் முதல் நாளே வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு அன்னைக்கு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கனி காணுதல் அந்த நிகழ்ச்சிக்காக சில பொருட்களை நாம் ரெடியாக எடுத்து வைக்கணும். அந்த பொருளை நாம் காலையில் எழுந்ததும் ஃபஸ்ட்டு பார்க்குற மாதிரி நீங்கள் ஏற்பாடு பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு என்னென்ன எடுத்து வைக்கணும் அப்படின்னா, நம்மளோட முன்னோர்கள் மா, பலா, வாழை இந்த 3 பொருளும் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலைக்கு எல்லாருக்கும் இந்த 3 பழமும் கிடைக்குமா அப்படின்றது சொல்ல முடியாது. எது கிடைச்சாலும் பரவாயில்ல, வாழைப்பழம் மட்டும் வைத்தாலும் பரவாயில்லை. மற்ற பழங்கள் எது இருந்தாலும் அது கூட சேர்த்து நீங்கள் ஒரு ஆப்பிள் வச்சுருக்கீங்க, கிரேப்ஸ் வச்சுருக்கீங்க, மாதுளம்பழம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பழங்களையும் அது கூட சேர்த்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள், குங்குமம், கொஞ்சம் பூ வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, 2 எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறமா காயின்ஸ், நம்ம வீட்டில் சில்லற காயின்ஸ் இருக்கும்ல அது கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரூபா நோட்டு, அது 10 ரூபாவாக இருந்தாலும் பரவாயில்ல, 50 ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, 100 ரூபாவாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எது முடியுமோ அதை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் வெள்ளி, கோல்டு அந்த மாதிரி ஏதோ ஒரு ஜுவல்லரி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு ரிங்காக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு கம்மலாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஏதோ ஒன்று அதையும் நீங்கள் அந்த தாம்பாளத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் வெல்லம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கல் உப்பு, கொஞ்சம் பருப்பு. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஒரு டம்ளரில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி, மெயினாக முகம் பார்க்குற கண்ணாடியை சுத்தம் செஞ்சு அந்த கண்ணாடியை நீங்கள் தாம்பாளத்தில் நீங்கள் வச்ச எல்லாத்துக்கூடையும் சேர்த்து அதில் வச்சிடணும். அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்து அதையும் அந்த தாம்பாளம் பக்கத்தில் வச்சிடணும். வச்சுட்டு நீங்கள் காலையில் எழுந்ததும் இந்த தாம்பாளத்தை பார்க்குற மாதிரியான ஒரு இடத்துல நீங்கள் இதை வச்சுக்கணும். அது பெட்ரூமாக இருந்தாலும் சரி, ஹாலாக இருந்தாலும் சரி, நீங்கள் எழுந்ததும் முதல்ல பார்க்குற மாதிரியான இடத்துல இதை ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? காலையில் எழுந்ததும் ஃபஸ்ட்டு அந்த கனியை பார்த்துட்டு அதை தொட்டு கும்பிட்டுட்டு அந்த முகம் பார்க்குற கண்ணாடியில் உங்களோட முகத்தை பார்த்துட்டு நீங்கள் அன்னைக்கு உங்களோட குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கணும். இன்னைக்கு பொழுது நல்ல பொழுதாக அமையணும். இந்த ஆண்டு முழுவதும் எனக்கு எந்த ஒரு சங்கடமும் இல்லாத மகிழ்ச்சியான நிறைவான ஒரு ஆண்டாக இருக்கணும், எந்த ஒரு கஷ்டத்தையும் எனக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு உங்களோட குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த தாம்பாளத்தை கொண்டு போய் பூஜை ரூமில் வச்சுட்டு காலையிலேயே நீங்கள் குளிச்சுட்டு அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரமான 4:23 5:11 உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு கடவுள் வழிபாட்டு முறையை முடிச்சிடணும். என்னால் நெய்வேத்தியம்லாம் அந்த டைமில் செஞ்சிட்ருக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா வெத்தலை பாக்கு, 2 வாழைப்பழம் இதை மட்டும் வச்சு கூட நீங்கள் கடவுள் வழிபாடை செய்யலாம். ஃபஸ்ட்டு விநாயகரை நீங்கள் வழிபடணும், அடுத்து உங்களோட குலதெய்வத்தை வழிபடணும், அடுத்து உங்களோட இஷ்ட தெய்வத்தை வழிபடணும். இந்த 3 தெய்வத்தை நீங்கள் வழிபட்டு அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் இந்த வழிபாட்டு முறையை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு அதீத பலன் இருக்கும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, என்னால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கடவுள் வழிபாடு செய்ய முடியாது, வேறு எந்த டைமில் செய்யலாம் அப்படின்னா
பிரம்ம முகூர்த்த நேரம் மாதிரியே சூரிய உதயத்துக்கு அப்புறமா 6 மணி நேரம் கழிச்சு வர்ற அபிஜித் நேரம் அப்படின்னு சொல்ற அந்த நேரத்திலையும் நாம கடவுள் வழிபாடு செய்யலாம். அந்த நேரத்துல நாம செய்யற கடவுள் வழிபாடும் பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு ஈக்குவலா இருக்கும். அது என்ன நேரம் அப்படின்னா அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லைங்களா? ஸோ அந்த டைம்ல 11:44 12:33 வரைக்கும் அந்த அபிஜித் நேரம் இருக்கு. ஸோ காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கடவுள் வழிபாடு செய்ய தவறியவங்க இந்த டைமில் நீங்கள் கடவுள் வழிபாடு செய்யலாம். இதுவுமே பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு கடவுள் வழிபாடு செஞ்ச பலனை உங்களுக்கு கொடுக்கும். அந்த நேரத்தில் நாம் கடவுளுக்கு படையல் போட்டு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். படையல்னா பெருசாக செய்யணும் அப்படின்லாம் இல்லைங்க. நீங்கள் அஸ் யூஷுவலாக என்ன பண்ணுவீங்களோ லஞ்சுக்கு ஒரு ஒயிட் ரைஸு, ஒரு சாம்பார், உங்களால் முடிஞ்ச காய் அந்த மாதிரி ஏதாவது வச்சு அதை ஒரு இலையில வச்சு கடவுளுக்கு படையல் போடணும். இந்த படையலில் முக்கியமாக 2 பொருள் இருக்கணும். அது என்ன அப்படின்னா வேப்பம்பூ ரசம், அதுக்கப்புறம் மாங்காய் பச்சடி. ஸோ இந்த 2 விஷயம் எதுக்கு வைக்கணும் அப்படின்னு நம்மளோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வேப்பம்பூ ரசம் அப்படின்றது கசப்புத்தன்மை உடையது. மாங்காய் பச்சடி புளிப்பு, இனிப்பு, காரம் 3ம் சேர்ந்தது. ஸோ நம்மளோட வாழ்க்கையிலையும் கசப்பான நிகழ்வுகளும் இனிமையான நிகழ்வுகளும் தற்காலிகமாக வரும் போகும். அதனால் அது எல்லாமே நம்மளோட வாழ்க்கையில் இருக்கும். அந்த விஷயத்தை சொல்லும் விதமாகத்தான் நம்மளோட முன்னோர்கள் வேப்பம்பூ ரசமும் மாங்காய் பச்சடியும் இந்த படையலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களால் வேப்பம்பூ ரசம் வைக்க முடியல அப்படின்னாலும் ஒரு மாங்காய் பச்சடியாவது செஞ்சு கடவுள் வழிபாடு செய்யும்போது அந்த மாங்காய் பச்சடியை மட்டுமாவது நீங்கள் இலையில வச்சு நான் சொன்ன அந்த அபிஜித் நேரத்தில் படையல் போட்டு கடவுளை மனதார வேண்டிக்கோங்க. காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. கோயிலுக்கு போக முடியாதவங்க சாயந்தர நேரமாவது வீட்டில் விளக்கு போட்டு கடவுள் வழிபாடை செஞ்சுட்டு உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வந்துடுங்க. அந்த மாதிரி நாம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த நாள் முழுவதும் நமக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாக முடிவு பெறும். இந்த தமிழ் புத்தாண்டு நாள் அன்னைக்கு என்ன வாங்குனா நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வாசம் செய்வாள் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அது என்ன அப்படின்னா புத்தாண்டு அன்னைக்கு புதுசாக ஒரு 2 பொருள் மட்டும் நாம் கடையில் போய் வாங்கிட்டு வரணும். அந்த 2 பொருள் என்ன அப்படின்னா மஞ்சளும் கல் உப்பும் தாங்க. அந்த 2 பொருளை நீங்கள் புதுசாக கடையில் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து அதை நம்மளோட பூஜை ரூமில் வச்சு நீங்கள் சாயந்தரம் அல்லது காலையில் எந்த டைமில் நீங்கள் கடவுள் வழிபாடு செய்கிறீங்களோ அந்த டைமில் அந்த மஞ்சளையும் கல்லுப்பையும் பூஜை ரூமில் வச்சு உங்களோட வேண்டுதலை கஷ்டத்தை சொல்லி மனசார வேண்டிக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக மகாலட்சுமி வாசம் செய்வாள். பண பிரச்சனை அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு தீர்ந்து போகும். அந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆண்டாக அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வருகிற தமிழ் புத்தாண்டு எல்லாருக்கும் எந்த ஒரு மன கஷ்டம் இல்லாத சந்தோஷமான ஆண்டாக அமைய நான் மனதார கடவுளை வேண்டிக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.